வணக்கம் அனைவருக்கும். நம்ம பிரைனி கிட்ஸ் சார்பாக நடைபெற்ற வேர்ல்ட் அபாக்கஸ் டே சாம்பியன்ஷிப் 2026 வெற்றிகரமாகவும் மிக சிறப்பாகவும் நடைபெற்றுள்ளது. இந்த மெமரபிள் சாம்பியன்ஷிப் நடைபெற்றது எங்கன்னா விவி மஹால் லிங்க் ரோட் பன்ருட்டியில் 8 ஆகஸ்ட் 2026 நடைபெற்றது. ஒரே இடத்துல பல திறமைகள், பல கனவுகள், பல போட்டிகள் மற்றும் எண்ணற்ற அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட்ஸ். இந்த சாம்பியன்ஷிப்பில் நடைபெற்ற 4 எக்ஸைட்டிங் ஈவெண்ட்ஸில் ஃபர்ஸ்ட் ஒன் அபாக்கஸ் சாம்பியன்ஷிப். வேகம், துல்லியம், கான்சன்ட்ரேஷன், ஒவ்வொரு கணக்கையும் லைட்னிங் ஸ்பீடில் சால்வ் செய்து மாணவர்கள் தங்களுடைய மேத்தமெட்டிக்கல் டேலண்ட்டை அசத்திட்டாங்க. அடுத்ததாக ரூபிக்ஸ் கியூப் சேலஞ்ச். ஸ்பீட், ஃபோக்கஸ், ஸ்ட்ராட்டஜி. ஒரு கியூபோட ஒவ்வொரு மூவையும் கேர்ஃபுல்லாக பிளான் செய்து மிக குறைந்த நேரத்தில் சால்வ் செய்ய மாணவர்கள் போட்டியிட்ட அந்த மொமெண்ட்ஸ் உண்மையிலே த்ரில்லிங். அதன் பிறகு ஜிக்ஸா பசல் காம்படிஷன். பேஷன், அப்சர்வேஷன், ப்ராப்ளம் சால்விங். ஒவ்வொரு பசலையும் சரியான இடத்துல பொருத்தி முழு பிக்சரையும் உருவாக்கிய மாணவர்களின் கான்சன்ட்ரேஷன் அனைவரையும் கவர்ந்தது மற்றும் கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு ஸ்பெஷல் செலிப்ரேஷன். அண்ட் லாஸ்ட் ஒன் டிராயிங் காம்படிஷன். கலர்ஸ், இமேஜினேஷன், க்ரியேட்டிவிட்டி. தங்களுடைய இமேஜினேஷனை பியூட்டிஃபுல்லாக ட்ராயிங்காக மாற்றி மாணவர்கள் தங்களுடைய ஆர்டிஸ்டிக் டேலண்ட்டை வெளிப்படுத்திட்டாங்க. இந்த நான்கு போட்டிகளிலுமே ஸ்டூடெண்ட் didn't just compete, they challenged themselves, they learned new skill, they built confidence, and most importantly they enjoyed the experience. இந்த சாம்பியன்ஷிப்போட ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு, எனர்ஜி இருந்துச்சு, காம்படிஷன் இருந்துச்சு, க்ரியேட்டிவிட்டி, கான்ஃபிடென்ட். இது எல்லாத்தையும் விட யங் மைண்ட் ஃபுல் ஆஃப் ட்ரீம். ஒரு மாணவர் வெற்றி பெறும்போது அவரோடு சேர்ந்து பெற்றோரின் கனவும் வெற்றி பெறுது. ஒரு குழந்தை மேடையில் நின்று மெடல் வாங்கும்போது அது ஒரு மெடல் மட்டும் இல்லை, அவர்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கான ரெகக்னேஷன், அவர்களோட கான்ஃபிடென்ஸ்க்கான செலிப்ரேஷன், அவர்களோட ஃப்யூச்சருக்கான ஒரு சிறிய பட் பெரிய பவர்ஃபுல் ஸ்டெப். அதனால தான் பிரைனி கிட்ஸ் சாம்பியன்ஷிப் என்பது காம்படிஷன் மட்டுமல்ல, இட்ஸ் அ பிளாட்ஃபார்ம் வேர் யங் மைண்ட்ஸ் திங்க், லேர்ன், காம்படி அண்ட் அச்சீவ். இந்த ஒண்டர்ஃபுல் ஈவெண்ட்டில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் a big congratulations. Whether you won a trophy, a medal, a certificate, or simply gave your best, you are a champion. Because true success is not only about winning, it's about having the courage to practice, the confidence to compete, and the determination to keep learning. எங்களோட அனைத்து வின்னர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன் ஆன் யூர் அவுட்ஸ்டாண்டிங் அச்சீவ்மெண்ட். உங்களோட டெடிக்கேஷன், ஃபோக்கஸ், டேலண்ட், ஹார்ட் ஒர்க் உண்மையிலே பாராட்டுக்குரியது. அதே போல் அனைத்து பார்ட்டிசிபெண்ட்க்கும் கங்க்ராச்சுலேஷன். யூ ஷோட் யுவர் கரேஜ், யூ ஷோட் யுவர் கான்ஃபிடென்ஸ், அண்ட் யூ ஷோட் யுவர் டேலண்ட், அண்ட் யூ மேட் திஸ் சாம்பியன்ஷிப் ட்ரூலி ஸ்பெஷல். இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக சப்போர்ட் வழங்கிய அனைத்து பேரண்ட்ஸ்க்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்கள் குழந்தையோட திறமையை நம்பி அவர்களை இந்த சாம்பியன்ஷிப்க்கு அழைத்து வந்து அவர்களை என்கரேஜ் செய்து ஒவ்வொரு ஸ்டெப்பிலையும் சப்போர்ட் செய்ததுக்கு தேங்க்யூ ஸோ மச். அனைத்து டீச்சர்ஸ்க்கும், ஸ்கூலுக்கும், கோஆர்டினேட்டர்ஸ், வாலண்டியர்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் டீம், ஜட்ஜஸ்க்கும், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீமுக்கும் மற்றும் இந்த சாம்பியன்ஷிப்பை வெற்றிகரமாக நடத்திய ஒவ்வொருவருக்கும் ஹார்ட்ஃபுல் தேங்க்யூ. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ஈவெண்ட் இவ்வளோ சிறப்பாக நடந்திருக்காது. இந்த நாள் முடிந்து விட்டது, ஆனால் இந்த நாளோட மெமரிஸ், இந்த நாளோட ஸ்மைல், இந்த அச்சீவ்மெண்ட், இந்த ட்ராஃபீஸ், மெடல்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் மற்றும் இந்த அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட்ஸ் என்றைக்குமே நினைவில் இருக்கும். வேர்ல்டு அபாக்கஸ் டே சாம்பியன்ஷிப் 2026 மூலம் நாம் மீண்டும் ஒரு விஷயத்தை நிரூபிச்சிருக்கோம். when they are given the right opportunity, அவர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்தா அவர்களுடைய திறமையை காட்டுவார்கள். ஒரு சேலஞ்ச் கொடுத்தா அதை ஓவர் கம் செய்வார்கள். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அவர்கள் தங்களுடைய ஃப்யூச்சரை உருவாக்க தொடங்குவாங்க. இதுதான் பிரைனி கிட்ஸோட நோக்கம். நாட் ஜஸ்ட் எஜுகேஷன் பட் கான்ஃபிடென்ஸ், காம்படிஷன் பட் கேரக்டர், நாட் ஜஸ்ட் வின்னிங் பட் லேர்னிங், அண்ட் நாட் ஜஸ்ட் டுடே but preparing children for tomorrow. Brainy Kids shaping your children's future. இந்த சாம்பியன்ஷிப்போட ஒவ்வொரு வெற்றியிலும் ஒரு குழந்தையோட முயற்சி இருக்குது, ஒரு பேரண்டோட சப்போர்ட் இருக்குது, ஒரு டீச்சர்ஸோட கைடன்ஸ் இருக்குது. அனைவரோட டெடிக்கேஷனும் சேர்ந்து உருவான ஒரு பியூட்டிஃபுல் சக்ஸஸ் தான் Brainy Kids World Abacus Day Championship 2026. Once again, congratulations all young champion. Keep learning, keep practicing, keep believing in yourself, keep challenging yourself, and most importantly, never stop dreaming. இது முடிவு அல்ல. This is just a beginning of many achievement. இன்னும் பல காம்படிஷன், இன்னும் பல சேலஞ்சஸ், இன்னும் பல ஆப்பர்ச்சுனிட்டி. பிரைனி கிட்ஸ் வேர்ல்ட் அபாக்கஸ் டே சாம்பியன்ஷிப் 2026 ஒரு சாம்பியன்ஷிப்போட நிறைவு, ஆனால் நூற்றுக்கணக்கான கனவுகளுடைய புதிய தொடக்கம். Thank you for everyone for being a part of this incredible journey.